இப்போ நம்ம வரிசையா எல்லா பேர்ட்ஸை பற்றியும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பட்ஜீஸை பற்றி தான். ஸோ இந்த கேஜை பாருங்கள். இந்த கேஜ் வந்து 8 பார்ட்டிஷன் கேஜ், அதாவது 8 பார்ட்டிஷன் கேஜ். ஸோ இதில் மொத்தம் வந்து கரெக்டாக ஒரு 8 பேர் பட்ஜீஸ் இருக்குது. இந்த கேஜோட சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1.5க்கு 1.25க்கு 1.25. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்க இருக்க இந்த கேஜ் வந்து ஃபின்ச்சஸ் கேஜ். ஸோ இதோட சைஸ் வந்து ரொம்பவே சின்னது, அதாவது 1க்கு 1க்கு 1. ஸோ நீங்கள் ஃபின்ச்சஸ் வந்து வளர்க்க போகிறீங்க அப்படின்னா 1க்கு 1க்கு 1. ஸோ இந்த சைஸ் கேஜ் வந்து ரொம்பவே பெர்ஃபெக்டானது. ஸோ இதுவே இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா வெறும் காக்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். மொத்தம் வந்து காக்டெயில் வந்து ஒரு 6 பேர் இருக்குது. கேஜ் சைஸ் என்ன யூஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5க்கு 1. ஃபஸ்ட் பேர் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீடிங் பேர். ஸோ ஆல்ரெடி ஒரு கிளச் எடுத்தாச்சு, 4 கிளச் சிக்கு வரையும் கொடுத்துச்சு. இப்போவும் 2வது சிக்கு வந்து அது ஹேட்ச் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். 2வது பேருக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அது வந்து ஒரே ஒரு ஒயிட் ஃபேஸ் மேல் மட்டும்தான் இருக்குது. கீழே நம்ம 3வது பார்ட்டிஷன் கேஜுக்கு வந்தோம்னா ஸோ ஒன்று வந்து லுட்டினோ, இன்னொன்று வந்து லுட்டினோ பேர்ல். ஸோ 3வது வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும்.